பண்ணிட்டு வச்சா இன்றைக்கி என்ன பார்க்கணுன்னா பாரி ஃபவுண்டுன்னு வந்துருக்கு. ஸோ வாங்க கேட்போம். அப்புறம் பார்த்துக்கலாம். ஓ நைஸ். என்னடா அதுக்குள்ள முடியுது. ஸோ பாட்டு இந்த பீஜம் எக்ஸ்பெக்ட் ஆகலைன்னா கொஞ்சம் போக கேட்கலாம் பாட்டு அப்போதான் போக முடியுது. ஸோ ஸோ தேட் இஸ் அவ்வளோ பேச மாட்டேன். இன்னும் 60 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் பேச ட்ரை பண்ணுறேன். என்ன அது கூட முடியும். பார்ப்போம். அடுத்த வீடியோ பார்ப்போம். பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.